இந்தியாவில் இனி மருத்துவர் பரிந்துரையின்றி இருமல் மருந்து உட்பட எவ்வித சிறப்புகளையும் மருந்தகங்களில் வாங்க முடியாது என மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்பநல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்மை காலங்களில் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இருமல் மருந்துகளால் குழந்தைகள் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் இருமல் மருந்துகளின் தரம் மற்றும் பாதுகாப்பு குறித்து பல்வேறு சந்தேகங்கள் எழுந்தன. இந்நிலையில் நடப்பாண்டு தொடக்கத்தில் மத்திய அரசு வெளியிட்ட மருத்துவ நிபுணர்களுக்கான வழிகாட்டி கையேடு வரைவில் 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் மருந்துகளை பரிந்துரைக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன் நீட்சியாக தற்போது மருந்துகள் விதி 1945 திருத்தம் செய்து மத்திய அரசு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி பொதுமக்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய மருந்து வகைப்பட்டியலான அட்டவணை கேயில் இருந்து இருமல் மருந்து உட்பட அனைத்து வகையான சிறப்புகளையும் நீக்கம் செய்வதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மருத்துவர்களின் பரிந்துரையின்றி இனி மருந்தகங்களில் எந்த வகையான சிறப்புகளையும் வாங்க முடியாது. நீட் மறுதேர்வு வினாத்தாள் கசிவை தடுக்க டெலிகிராம் செயலிக்கு நாடு முழுவதும் வரும் 22ஆம் தேதி வரை தற்காலிகமாக தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. வரும் 21ஆம் தேதி நடக்கவுள்ள இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் மறுதேர்வில் வினாத்தாள் கசிவதை தடுக்க பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை தேசிய தேர்வு முகமை எடுத்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக தேசிய தேர்வு முகமையின் கோரிக்கையை ஏற்று டெலிகிராம் செயலிக்கு நாடு முழுவதும் வரும் 22ஆம் தேதி வரை மத்திய அரசு தடை விதித்துள்ளது. டெலிகிராம் செயலியில் ஏற்கனவே பதிவிடப்பட்ட தரவு மற்றும் தகவல்களை திருத்தும் வசதியை வரும் 30ஆம் தேதி வரை முடக்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. வாட்ஸ்அப் போன்ற மற்ற செயலிகளை காட்டிலும் டெலிகிராமில் பாதுகாப்பு குறைபாடு உள்ளதாக சைபர் கிரைம் வழக்கறிஞர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். லிமிடேஷன்ஸ் ஒரு விஷயத்தை இவ்வளோதான் ஷேர் பண்ண முடியும் அப்படின்றதும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த லிமிடேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு டெலிகிராமில் இல்லை. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி அதை பேன் பண்ணியிருக்காங்க. இதனிடையே நீட் வினாத்தாளை மதுரையிலிருந்து நெல்லைக்கு ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு செல்வதற்கான ஒத்திகை நடைபெற்றது. வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட காரணங்களால் கடந்த மாதம் நடத்தப்பட்ட நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டு வரும் 21ஆம் தேதி மறு தேர்வு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாலாஜா மற்றும் சுற்றுவட்டாரத்தில் உள்ள ஐயம்பேட்டை, திம்மராஜன்பேட்டை, தென்னேரி, வாரணாசி உள்ளிட்ட பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டாரத்தில் சாரல் மழை பெய்தது. பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம், சித்தேடி, அந்தூர், மேலமாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் லேசான மழை பெய்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாநகர் பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. வெயிலின் தாக்கத்திற்கு மத்தியில் குளிர்ந்த சூழல் நிலவியது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் மழை பெய்தது. இந்நிலையில் திருத்தங்கல் KK நகர் குடியிருப்பு பகுதியில் மின்கம்பம் சாய்ந்தது. முன்னதாக மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டிருந்ததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் மாநகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை பெய்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. இந்த ஆண்டு மின்கட்டணம் உயர்வு தொடர்பாக முதலமைச்சர் விஜய் பரிசீலித்து முடிவெடுப்பார் என்று அமைச்சர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் மின்கட்டணத்தை அதிகபட்சமாக 6 விழுக்காடு உயர்த்திக் கொள்ளலாம் என திமுக ஆட்சியில் கொண்டு வந்த ஒப்பந்தமே தவறானது என சாடினார். 2022 அவங்க டாரிஃப் ரிவிஷன் அப்ப திமுக ஆட்சியில் கொண்டு வந்த விஷயங்கள். ஸோ அதை வந்து இப்போ அதிகபட்சம் 6% வரைக்கும் உயர்த்தி கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்போ பண்ணிட்டாங்க. அதன் மூலமாக ஒவ்வொரு வருடமும் அரசையே கேட்காமல் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வர மாதிரியான ஒரு சட்ட விதிகளை அவங்க வந்து பண்ணிட்டாங்க. மின்கட்டண உயர்வு குறித்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். வருஷமும் என்ன டாரிஃபில் ஏற்றணும், எவ்வளவு சதவீதம் சொல்லிட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி TNE அரசு 2022 போட்ட ஆர்டர்ல இருக்கு. ஸோ அது பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் எப்படின்னு சொல்லி நாங்கள் முதல்வரோட ஆலோசிச்சுட்டு ஃபினான்ஸ் செக்ரட்டரி எல்லாத்தையும் பேசிட்டு முதல்வரின் அப்ரூவல் பேரில் இது வந்து அறிவிப்பு வச்சாரு. மின்சாரத்துறை மற்றும் சிறைத்துறையில் தேவையில்லாமல் பணியிட மாறுதல்கள் நடப்பதை தடுத்து நிறுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் நிர்மல்குமார் தெரிவித்தார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆதவ் அர்ஜுனா சந்தித்து பேசினார். சென்னை அண்ணா நகரில் உள்ள வைகோவின் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா, தமிழ்நாட்டு அரசியலின் முதுபெரும் தலைவரான வைகோவுடன் தமிழ்நாட்டின் நலன் மற்றும் சமூக நீதி அரசியல் பற்றி கலந்துரையாடியதாக பகிர்ந்துள்ளார். இதனிடையே சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற தனியார் பள்ளிகளுக்கான அங்கீகார ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ராஜ்மோகன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இனி
எந்த அரசியல்வாதிக்கும் ₹1 கூட பணம் கொடுக்காமல் தனியார் பள்ளிகள் தொடர் அங்கீகாரம் தடையின்மை சான்று பெறலாம் என தெரிவித்தார். மேலும் அமைச்சர் பெயரை கூறினாலும் கூட யாரும் பணம் தர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். வரும் 1ஆம் தேதி முதல் இணைய வழியாக மட்டுமே தனியார் பள்ளிகள் அனுமதிகள் பெற வழிவகை செய்யப்படும் என்று அவர் உறுதியளித்தார். நான் நெஞ்சம் நிறைந்து சொல்கிறேன், இனி ரெனவலுக்காகவும் என்ஓசிக்காகவும் யாருக்காகவும் எதுக்காகவும் ₹1 நீங்க தர வேண்டாம். எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த அரசியல் பின்புலத்தோடு வந்தாலும் யாரு சொன்னாலும் நம்பாதீங்க. மிக முக்கியமா யாராவது எனக்கு மினிஸ்டர் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னா நம்பாதீங்க. அவனுக்கு என்னை தெரியவே தெரியாதுன்னு அர்த்தம். அவனை தூக்கி வெளில போ, கெட் அவுட் சொல்லுங்க. பள்ளி கட்டணத்தை பலகையில் வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ பதவியை சி. விஜயபாஸ்கர் ராஜினாமா செய்தார். தேர்தல் தோல்விக்கு பிறகு இபிஎஸ் தலைமையின் மீதான அதிருப்தியால் எஸ்பி வேலுமணி தலைமையில் 25 எம்எல்ஏக்கள் தனி அணியாக செயல்பட்டு வந்தனர். பின்னர் அங்கிருந்து சிலர் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் திரும்பினர். இசக்கி சுப்பையா, மரகதம் குமரவேல் உள்ளிட்ட 4 எம்எல்ஏக்கள் பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு தாவேகாவில் இணைந்தனர். இதனால் எஸ்பி வேலுமணி அணி வலுவிழந்த நிலையில் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அந்த அணி மீண்டும் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்தது. இந்த சூழலில் தனது முடிவை அறிவிக்காமல் இருந்த சி. விஜயபாஸ்கர் தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் ஜேசிடி பிரபாகரை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். இதனை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டார். ஏற்கனவே 4 பேர் ராஜினாமா செய்த நிலையில் விஜயபாஸ்கரும் ராஜினாமா செய்ததால் சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை 42ஆக குறைந்தது. பிரான்சில் G7 நாடுகளின் தலைவர்களின் மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்து கைகுலுக்கினார். ஏவியான் லேபெயின்ஸ் நகரில் நடந்த 52வது G7 மாநாட்டு அரங்கிற்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியை பிரான்ஸ் நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரான் கைகுலுக்கி ஆற தழுவி வரவேற்றார். மாநாட்டு அரங்கிற்குள் பிரதமர் மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பும் சந்தித்தனர். அப்பொழுது இருவரும் கைகுலுக்கிக் கொண்டதோடு அதிபர் டிரம்ப் பிரதமர் மோடியின் தோளை தட்டி தனது நட்பை வெளிப்படுத்தினார். பின்னர் புதிய கூட்டாண்மைகளை உருவாக்குதல் மற்றும் சர்வதேச ஒற்றுமையை மீண்டும் கட்டியெழுப்புதல் என்ற தலைப்பிலான அமர்வில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து G7 உச்சி மாநாட்டின் 2ஆம் நாளையொட்டி உலக தலைவர்கள் பாரம்பரிய முறைப்படி குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அதிபர் டிரம்ப், பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் உள்ளிட்டோருடன் முதல் வரிசையில் பிரதமர் மோடி இடம் பிடித்திருந்தார். G7 மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்பது இது 13வது முறையாகும். மேலும் அவர் தொடர்ந்து 7வது முறையாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஈரான் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் சுவிட்சர்லாந்தின் வர்ஜன்ஸ்டாக் பகுதியில் உள்ள ரெசார்ட்டில் நாளை மறுதினம் கையெழுத்தாகும் என்று சுவிட்சர்லாந்து அரசு அறிவித்துள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் கத்தார் நாடுகளின் மத்தியஸ்த நடவடிக்கைகளை தொடர்ந்து அமைதி ஒப்பந்தம் தயாராகியுள்ளது. இந்நிலையில் பிரான்சில் G7 மாநாட்டின் இடையே ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் ஷேக் முகமது பின் ஜயத் அல் நஹ்யானுடன் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை பொதுவெளியில் விரைவில் வெளியிட உள்ளதாக தெரிவித்தார். இந்த ஒப்பந்தத்தின் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் முற்றிலும் இருக்காது என்றும் அவர் தெரிவித்தார். We just signed a deal with Iran and this country was a very powerful ally and good things are happening. The ships are starting to move now. We're going to have it fully open by Friday. இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்வு சுவிட்சர்லாந்தின் வர்ஜன்ஸ்டாக் பகுதியில் உள்ள ரெசார்ட்டில் நாளை மறுதினம் நடைபெறும் என சுவிட்சர்லாந்து வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும் நிலையில் மத்தியஸ்த நாடுகள் என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் மற்றும் கத்தார் நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.